Nature is a wonderful place to heal and recharge. And this water, it's the driving force of nature. Um, I love the sound and pounding of this water against these rocks. அது எதையுமே எதிர்பார்க்காம அது பாட்டுக்கு க்ரூயிஸ் பண்ணிட்டு போகுது. திஸ் வாட்டர் கேன் எய்தர் ஃப்ளோ ஆர் இட் கேன் கிராஷ். நம்மளும் அந்த மாதிரி தானே. நமக்கு எவ்வளோ தடங்கள் வந்தாலும் நம்ம அதெல்லாம் வந்து ரொம்ப பாதர் பண்ணக்கூடாது. நம்ம அப்படியே வி ஷுட் டேக் த கோர்ஸ் ஆஃப் இட். அது கண்டிப்பாக சேர வேண்டிய இடத்துல கண்டிப்பாக அது சேரும். அண்ட் நம்ம ஹியூமன் பீயிங்ஸ் ஆர் லைக் ஒரு கண்டெய்னர் மாதிரி. லைக் இட் டேக்ஸ் த வாட்டர் வில் டேக் த ஷேப் ஆஃப் விச் எவர் கண்டெய்னர் இட் இஸ். அந்த மாதிரி நம்மளும் ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். எவ்வளோ த ராக்ஸு கிராக்ஸு எது இருந்தாலும் வி ஷுட் நாட் திங்க் அபவுட் இட். வி ஷுட் ஜஸ்ட் கீப் க்ரூசிங். இந்த இடத்துல at this moment I just thought we should be like water. We should just keep flowing. We should not bother about anything else. Cut.